ஓ நமச்சிவாய. ஓ நமச்சிவாய. இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து கடன் தீர என்ன வழிங்கிறத பார்க்க போகிறோம். அப்போ வந்து கடன் வந்து தீர மாட்டேங்குது சாமி அப்படிங்கிறாங்க. அதுக்கு வந்து ஒன்றுமே கிடையாது. சங்கரகர சதுர்த்தி அன்னைக்கு 3 சங்கரகர சதுர்த்தி அன்னைக்கு அந்த சங்கரகர சதுர்த்தி 3 சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அருகம்புல் வன்னி மரத்து இலையை வந்து பிடிங்கிட்டு வந்து மாலையாக கெட்டணும். சரியா? அருகம்புல்லையும் வன்னி மரத்து இலையை வந்து மாலையாக கெட்டி அரச மரத்துக்கு கீழே உள்ள விநாயகருக்கு அதை போட்டு நம்ம அபிஷேகங்கள் பண்ணி 108 கொடக்கட்டை வச்சு அவருக்கு படையல் பண்ணி இதோடைய விஷயங்களை நம்ம சாமி கும்பிட்டு வந்து அந்த 108 கொடக்கட்டைகளும் நம்ம வந்து 108 பேருக்கு வந்து தானமாக கொடுத்து நம்ம வந்து சாமி கும்பிட்டு வந்தோம்னா 3 சங்கரகர சதுர்த்தி